அந்த பயணத்தில் உங்கள் ஒவ்வொருவருடைய உழைப்பும் ஆர்வமும் மிகவும் இன்றியமையாதவை. உங்கள் முயற்சிகள் அனைத்திற்கும் என்றென்றும் தாம் உறுதுணையாக இருந்து கழகத்தை வெற்றி பாதையில் வழிநடத்தி செல்வேன் என்ற உறுதியை இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புவதாக செல்வி ஜெயலலிதா குறிப்பிட்டுள்ளார். ஆர்வத்தோடு போராடுங்கள், அனைவரும் செயல்படுங்கள். புரட்சித் தலைவர் ஆட்சியை மலரச் செய்வது நம் ஒவ்வொருவரின் கடமை என்பதை நினைவில் கொண்டு பணியாற்றுங்கள் என்று செல்வி ஜெயலலிதா கேட்டுக் கொண்டுள்ளார். ஏய் உட்காந்து சாப்பிடுங்க வாங்க. பாரதி உட்காந்து சாப்பிடு. என்ன முகத்து போய் உட்காந்து சாப்பிடு. பசிக்கலையா? அதான் ஆட்டம் போட்டுருக்கியா?